ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். மழையை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மழை வந்தாலே சூடாக பஜ்ஜி போடுறது, ஸ்நாக்ஸ் செய்கிறது, சூடாக காஃபி குடிக்கிறதுன்னு அந்த என்விரான்மெண்ட்டை நம்மளை ஆட்டோமேட்டிக்காக என்டர்டெயின் பண்ண வச்சிரும் மழை. ஆனால் சமீப காலமாக மழை வருதுன்னு நியூஸில் கேட்டாலே பயப்படக்கூடிய ஒரு சிச்சுவேஷனாக தான் இருக்குது. அதுவும் சென்னை மக்களுக்கு சொல்லவா வேணும்? ஜூன், ஜூலை, அக்டோபர் மாதத்தில் பெய்யக்கூடிய மழையை கூட சென்னை மக்கள் சமாளிச்சிடுவாங்க. ஆனால் இந்த நவம்பர், டிசம்பர் வந்தாலே சென்னை மக்கள் மழையை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் தான் இன்னைக்கு இருக்குது. நவம்பர் மாதம் கூட அப்படி இப்படின்னு போயிடும். ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தை தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது சென்னை வாசிகளுக்கு. மழை நெக்ஸ்ட் மந்த்து தானே வரும் அல்லது நாளைக்கு தானே வரும்னு அமைதியாக இருக்காமல் இப்போமே நம்மளோட வீட்டை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டையும் மழை வந்தால் எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்குது அப்படிங்கிறதுன்னு இப்போவே தயார்படுத்தி வச்சுக்கணும். அதுதான் எல்லாருக்கும் நல்லது. மழையை பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பை பை.